ஹலோ கைஸ், வெரி குட் மார்னிங் டு ஆல். நீங்கள் நம்ம காலையிலே சென்னை கிளம்பிட்டோங்க. டைம் எக்ஸாக்டாக 4:38 ஆகுது. ஒரு சின்ன வேலை விஷயமா போயிட்டுருக்குறோம். ஆக்சுவலாக ரோவரில் ஃபஸ்ட் டைமாக சோலோ ரைட் டு சென்னை. இதுக்கு முன்னாடி நம்ம ரோவரில் போனதில்லை. ஸோ இன்றைக்கி போயிட்டு அப்படியே ஈவினிங் கிளம்ப வேண்டியதாக இருக்கும். ஆக்சுவலாக ஒரு 6 to 6.5 ஹவர்ஸில் போகலாம் அப்படின்னு நினைக்கிறேன். நான் ஒரு 11:30க்கு சென்னை ரீச் ஆனால் நல்லாயிருக்கும். பார்க்கலாம் நம்ம எவ்வளோ மணிக்கு போய் நம்ம ரீச் ஆகிறோம் அப்படின்ட்டு. நானும் ரெகுலராக வீடியோஸ் போடணும் அப்படின்னு நினச்சிட்டே இருக்கேன் கைஸ். ஏன்னா சந்தர்ப்ப சூழ்நிலையால் ரெகுலராக அப்லோட் பண்ண முடியல. ரெகுலராக வீடியோஸ் ஷூட் பண்ணவும் முடியல. ஸோ மாறணும்னு நினைக்கிறேன். பெட்ரோல் கம்மியாக இருக்குது. நம்ம சூளகிரியில் ஹெச்பி அவுட்லெட்டில் பெட்ரோல் போட்டு அப்படியே கிளம்ப வேண்டியதான். ரோட்டி கைஸ், நம்ம பைக்கில் கிளச் பிளேட் ப்ராப்ளமாக இருக்குது. அது மாற்றணும் அப்படின்னு சொன்னோம் இல்லைங்களா? ஸோ அது இன்னும் மாற்றலை. நம்ம அதாவது நெக்ஸ்ட் சர்வீஸ், தேர்ட் சர்வீஸ் போகக்குள்ள மாற்றலாம் அப்படின்ட்டு இருக்கிறோம். இப்போ என்ன பிரச்சனைனா 95, 96 மேலே வண்டி போக மாட்டேங்குது. ஸோ எஃப்சி வண்டிக்கிட்ட பல்பு வாங்கியாச்சு காலையிலேயே. நெக்ஸ்ட் சர்வீஸ் இன்னும் ஒரு 2000 கிலோமீட்டர்ஸ். அதுக்கப்புறம் நம்ம கிளச் பிளேட் மாற்றிடலாம். அதுக்கப்புறம் பழையபடி பேக் டு ஃபார்ம் வந்துடும் நம்ம பைக்கு. இப்போதைக்கு கிளைமேட் சூப்பராக இருக்கு. போக போக எப்படி இருக்குமோ தெரியாது. ஏன்னா சென்னை கிளைமேட்டுக்கும் நமக்கு ரொம்ப தூரம். நம்ம ஒசூர் கிளைமேட், பெங்களூர் கிளைமேட் எல்லாம் வேற மாதிரி இருக்கும். ஆனால் அதுக்கு ஆப்போசிட்டாக இருக்கும் சென்னை எல்லாமே. 10 மணிக்கு மேலே இருக்கவே முடியாதுன்னு நினைக்கிறேன். வேற லெவல் ஸ்ப்ளெண்டர். நேற்றுக்கு ஃபுல்லாக நல்லா மழை பெஞ்சிருக்கு போலங்க. அதுதான் எங்கே பார்த்தாலும் தண்ணியாக இருக்குது. இன்றைக்கி மழை வர்றதுக்குள்ளே நாம் பெஸ்ட்டாக ஏறணும். ஏன்னா நாம் நனைஞ்சாலும் பரவாயில்ல. கிட்டில் கேமரா இருக்கும் இல்லைங்களா? ஆல்ரெடி நம்ம கேமரா வச்சு செய்தோம் நம்மளை. இதில் வேற மழையில் நனைஞ்சிட்டா சொல்லவே வேண்டாம்.
ஓகே கைஸ், நம்ம ஒர்க் எல்லாம் முடிஞ்சிச்சு. இப்போ நம்ம கிளம்புறோம் ஒசூருக்கு. மழை பெய்கிற மாதிரி இருக்குது. ட்ரை கேபினெட் வந்து தண்ணியில் நனையக்கூடாதுன்னு சொல்கிறாங்க. முடிஞ்ச அளவுக்கு சீக்கிரமாக கிளம்பிடணும். பை பை சென்னை. ஸோ ஒரு வழியாக இன்றைக்கி நம்ம ட்ரை கேபினெட் வாங்கியாச்சு. அப்புறம் கேமராவும் ரெடி ஆகிடுச்சு. சில்லுன்னு ஒரு 10 ஜூஸ் குடிக்கணுன்ற ஒரு ஆசை இருக்குங்க இப்போ. ஏன்னா அந்த அளவுக்கு இருக்குது, வெயில் மண்டை பொழக்குது.